இன்றைக்கி கற்பூரவல்லியை வச்சு ஒரு சுவையான டிஷ் பார்க்க போகிறோம். அது நீங்கள் குழந்தைங்களுக்கு மருந்தாக கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கற்பூரவல்லி இலை வந்து ஒரு 5லேருந்து 6 எடுத்திருக்கேன். 1/4 கப் கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அரிசி மாவு, இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த 1/4 கப் எடுத்து வச்சுருக்க கடலை மாவு, மிளகாய்த்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு திக் பேஸ்ட்டாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு 3 கிராம்பு எடுத்துக்கிறோம். அந்த கிராம்பை இந்த மாதிரி கல் வச்சு நச்சு எடுத்துக்கிறோம், பவுட்ரு பண்ணி. கிராம்பு வந்து காஃப்க்கு ஒரு குட் மெடிசன், அதனால இது கூட அதை சேர்த்துக்கிறோம். நல்லா பவுட்ராக்கி அந்த கிராம்பை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லி மெடிசன் தாங்க. ஆனால் குழந்தைங்க நீங்கள் மெடிசனாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ருசியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. சளிக்கு ரொம்ப நல்ல மருந்து இது. இப்போது ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மாவு கூட இந்த கற்பூரவல்லி இலையை டிப் பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போது இன்னொன்று கொடுன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சுவையாக இருக்கும் இந்த பஜ்ஜி. கற்பூரவல்லியில் இந்த மாதிரி ஒரு பஜ்ஜி செஞ்சு கொடுத்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மாவு ரொம்ப தண்ணியாக கலக்கிறாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக கலக்குங்க. அப்போ தான் அந்த இலை கூட அது ஒட்டும். இதில் நான் குக்கிங் சோடா இல்லை ஃபுட் கலர் எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா இது மருந்துங்கிறனால இதை அப்படியே பொரிச்சு கொடுக்குறேன். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு மருந்து வந்து மருந்தாகவும் சேரும், அதே சமயத்தில் ஒரு சுவையும் கொடுக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.